ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே ஆஃப்டர்நூன் லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. அதை ஒரு மினி விளாக்காக எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு சாப்பாடு வேக வச்சுட்டு அங்கிட்டு பாசிப்பருப்புமே கூட்டுக்கு வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னெல்லாம் செய்ய போகிறோம்னா, வாழைக்காய் வறுவல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு, கேரட் கூட்டு. புளிக்குழம்புக்கு புளியுமே அரிசி கழுவின தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ கேரட் கூட்டுக்கு பருப்பு 3/4 வேக்காடு வெந்தோடனே கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கிட்டாச்சு. வாழைக்காய் வறுவலுக்கு இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துட்டாச்சு. வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிற டீட்டெயில் இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ புளிக்குழம்புமே தாளித்து விட்டாச்சு. கல்லுப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டேன். பாப்பாவுக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி கொடுத்துட்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி, கேரட் கூட்டும் ரெடி. இன்னைக்கு